நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1.5 km டிஸ்டன்ஸில் டிடிசிபி அப்படி வேக்கன்ட் பிளாட்ஸு மினிமம் ஒரு 23 lakhs பட்ஜெட்லேருந்து நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. குடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 1.5 km டிஸ்டன்ஸ் வந்துடும். ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3.5 km டிஸ்டன்ஸ் வரும். டிடிசிபி அப்படி தான் இமீடியட்டாக வீடு கட்டக்கூடிய ஒரு பிளேஸு. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் டு காவனூர் போகிற பஸ் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு தாம்பரம் டு நீலமங்கலம் போகிற பஸ் நம்ம சைட் வழியாக தான் போகும். ஜஸ்ட் 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. ஷேர் ஆட்டோ ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, 24 hours ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஜஸ்ட் எல்லாமே 400 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டிக்கு நேராகவே அவைலபிளாக இருக்குது. சைட்டோட உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். 23 lakhs பட்ஜெட்டுங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட உங்களுக்கு வேக்கன் லேண்டு நம்ம வந்து அந்த பட்ஜெட்டில் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். நம்ம சைட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. ஏன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இமீடியட்டாக வந்துடும். பட்ஜெட் பிளாட் வேணும் அப்படின்னா மயூரா ஹோம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கனாலே போதும். மயூரா ஹோம்ஸில் ஒரு சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா போதும், நீங்கள் பெரிய ஒரு லேண்ட்மார்க்லேயே நீங்கள் இடம் வாங்க முடியும். ஃபஸ்ட்டு ஜிஎஸ்டி ரோடில் வேணுனாலும் நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்குது. நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 லட்ச ரூபாலேருந்து 70 கோடி வரைக்கும் கூட நம்மக்கிட்ட ப்ராப்பர்ட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள கஸ்டமர் தான் நமக்கு தேவை. அதனால் நம்மளுடைய சொந்தங்கள் எல்லோருக்கும் நம்ம ப்ராப்பர்ட்டியை கொண்டு போய் சேர்க்குற வேலை நம்ம வேலை. அவங்களுடைய வாய்ப்புகளை உருவாக்காமல் போகிறதும் கஸ்டமரோட வேலை. அதனால் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்களும் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம்.